திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு போற்றி திராகவல்ல அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். உறவே போற்றி, உயிரே போற்றி, சிரவே போற்றி, சிவமே போற்றி, மஞ்சா போற்றி, மணாளா போற்றி, பஞ்சேரடியான் பங்கா போற்றி, அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி அப்படின்னு சொல்றாங்க. உறவே போற்றி. உறவு அப்படின்னா நம்மளுடைய சுற்றம் ஆனவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம். உறவுனா நம்மளுடைய உறவுகள், எல்லாரையும் உறவுகள்லாம் சொல்லலாம் இல்லையா? நமக்கு எவ்வளவு உறவுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு சமயத்துல நம்ம அவங்க கிட்ட வந்து பகைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், ஏதோ நடக்கலாம் இல்லையா? ஆனா என்னைக்கும் நமக்கு வந்து பகைச்சு கொள்ளாம நாமளே கோவப்பட்டு நீ சில சமயம் நம்ம கேட்கறத கடவுள் செய்யலைன்னா நீ என்ன பெரியவனா போ, உன்னைய நான் கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்னு நம்ம வீசி எறிஞ்சிட்டு போவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஐயோ இது ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் கடவுள் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப வருவோம். அப்போ வேணாங்கிறப்பையும் நம்மளை விட்டு போக மாட்டான். சரி, நம்ம திரும்பி வந்தாலும் நமக்காக நம்மளை ஏற்றுக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு யாரு? நம்மளுடைய சிவபெருமான் தான். அதனால என்னுடைய உறவு நீதான், நீதான் என்னுடைய நிலையான சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் அந்த உறவை வந்து அவ்வளவு அழகா சொல்றாரு. என்னுடைய சுற்றமா இருக்கிறவனே உன்னைய வந்து நான் வணங்குறேன். நீதான்ப்பா கடவுள், நீதான் எனக்கு நிலையான சொந்தம். அதனால என்னோட உறவு அப்படின்னா அது வந்து என்னைக்குமே நீதான். என்னோட உயிர் யாரு? அதுவும் நீதான். எனக்குள்ள இருக்கிறவன் யாரு? நீதான். உயிரானவனே உன்னைய நான் வந்து வணங்குறேன் அப்படிங்கிறாரு. அடுத்து சிரவே போற்றி. சிரவு அப்படின்னா வந்து சிறப்பு. அதாவது ரொம்ப சிறப்பானவன், சிவபரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அவனே உன்னைய நான் வந்து வணங்குறேன். என்னுடைய சிவமே சிவபரம்பொருளே உன்னைய நான் வந்து வணங்குறேன். சிரவே அப்படிங்கிறது வந்து சிறப்பானவன், மிகச்சிறப்பானவன் இல்லையா? சிவபெருமான் அதைத்தான் அப்படி சொல்றாரு. சிவமே போற்றி, சிவபரம்பொருளானவனே உன்னைய நான் வணங்குறேன். மஞ்சா போற்றி, மணாளா போற்றி. மஞ்சம் அப்படின்னா மஞ்சு அப்படின்னா வந்து மேகம். மேகமானவனே அப்படின்னா மேகத்திலேருந்து என்ன வரும்? மழை வரும் இல்லையா? இங்க வந்து என்னத்தை கொடுப்பாரு நமக்கு சிவபெருமான்? அருள் மழையை கொடுப்பாரு. அப்படியே பக்தி மழையை கொடுப்பாரு, கருணை மழையை கொடுப்பாரு, அப்படியே பொழிகிறவர் இல்லையா? அதனாலதான் மஞ்சா போற்றி, மணாளா போற்றி. மணவாளனே, என்னுடைய மணவாளன் அப்படின்னா மாப்பிள்ளை. அதாவது நம்ம இப்படியும் அதை வந்து மீனிங் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்மளை வந்து அவருடைய பத்தினியாவும் அவரை வந்து நம்மளுடைய பதியாவும் எடுத்துக்கிட்டு அப்படியும் மீனிங் எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய இடத்துல மாப்பிள்ளையா இருக்காரு இல்லையா? ஸோ நம்ம மதுரையிலலாம் அவர் வந்து மாப்பிள்ளையானவர் தானே, அதனால அப்படி எடுத்துக்கலாம். என்னுடைய மணவாளனே, மாப்பிள்ளையே உன்னைய நான் வந்து வணங்குறேன். பஞ்சேர் அடியேன் பங்கா போற்றி. அந்த செம்பஞ்சு குழம்பு பூசிய அழகிய திருவடி உடைய உமையம்மையை வந்து பாகமாக உடையவனே. அம்பாளோட திருவடி வந்து எப்படி இருக்கும்? செம்பஞ்சு குழம்பு. பஞ்சே அப்படின்னா வந்து செம்பஞ்சு குழம்பு ஊட்டப்பட்ட திருவடி. அந்த திருவடியில வந்து விளங்கக்கூடிய பாகமாக அந்த அந்த திருவடியை விளங்கக்கூடிய உமையம்மையை வந்து தன்னோட பாகத்துல கொடுத்தாரு இல்லையா? உமையம்மையை பாகமாக உடையவனே உன்னைய நான் வந்து வணங்குகிறேன். ஸோ அடுத்தது வந்து மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி அப்படிங்கிறாரு. அதாவது இங்க வந்து அலந்தேன் அப்படின்னா வருந்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அவர் என்ன பண்றாரு? சிவபெருமான் இங்க வந்து விட்டுட்டு போனதுனால அவர் வந்து எப்படி இருக்கிறாராம்? வருந்துறாராம், துன்புற்றாராம், நாயாகி அவருக்கு வந்து அடியேனா இருக்காராம். அந்த அந்த அதைத்தான் மாணிக்கவாசகர் அடிக்கடி சொல்லுவாரு. எல்லா இடத்துலையும் நிறைய சொல்லுவாரு.
அலைந்தேன் நாயேன் துன்புற்றேன்ப்பா, உனக்கு நான் வந்து ரொம்ப வருந்தினேன். வந்து நீ என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அம் இந்த அடியேன் வந்து உன்னைய வந்து நான் வணங்குறேன். அப்பேற்பட்ட ஈழப் பிறவியா இருக்கேன் நானு. ஆனாலும் நான் வந்து உன்னைய வணங்குறேன். நீ எப்பேர்ப்பட்ட அ ஒரு சிறப்புகளோட இருக்க, நான் உன்னைய வந்து வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? இலங்கு இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி, சுவைத்தலை மேவிய கண்ணே போற்றி, குவைப்பதி மலிந்த கோவே போற்றி, மலைநாடு உடைய மண்ணே போற்றி, கலையார் அரிகே சரியாய் போற்றி அப்படிங்கிறாரு. அடுத்தது வந்து இதுல வந்து இலங்கு சுடர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விளங்கக்கூடிய ஒளி அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன விளங்கக்கூடிய ஒளி அப்படின்னா, இப்ப மனசுல வந்து இருட்டு வருது இல்லையா? மனசுல இருட்டு வருதுன்னா, மனசுல நம்ம என்ன கரண்ட்டா வச்சிருக்கோம்? இப்ப நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வருது, இவ்ளோ கஷ்டமா இருக்கே அப்படின்னு மனசு அப்படியே ஒரு மாரி இருண்டு கிடக்கிறப்ப, அங்க வந்து ஒரு ஒளி ஏத்தி வச்ச மாதிரி, "ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் உன்னைய" அப்படின்னு கடவுள் சொல்லும்போது, அந்த இடத்துல நமக்கு வந்து அந்த ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த ஒரு ஆனந்தம் வருது இல்லையா? ஒரு மகிழ்ச்சி வரும்போது, அந்த அப்படியே பிரகாசமா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த இருட்டுல கூட அவர் வந்து இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. அதாவது விளங்குகின்ற ஒளிமயமாகிய என்னுடைய முன்னவனே, என்னுடைய ஈசனே, உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வந்து கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. கவைத்தலை அப்படிங்கிறது ஒரு ஊரோட பெயரா கூட சொல்றாங்க. ஏன்னா, இப்போ வந்து நெறைய ஊர்களோட பெயர்கள் வந்து மாறிடுச்சு இல்லையா? அதனால ஊரோட பெயரா கூட இருக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் நெறையா விஷயத்துக்கு வந்து அந்த கவைத்தலை அப்படின்னா சூலம்னு கூட ஒரு அர்த்தம் உண்டு. "சூலத்தை வைத்தவனே உனக்கு என்னுடைய வணக்கம்" அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் கவைத்தலை அப்படிங்கிற வந்து திருத்தலத்தில விருப்பமுடன் அமர்ந்த என்னோட கண்ணே, என்னோட கண்ணின் மணியே உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நாம சொல்லலாம். அடுத்தது வந்து குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. இதையும் வந்து ஒரு ஸ்தலமா கூட சொல்றாங்க. குவைப்பதி என்னும் திருத்தலத்தில் எளிவந்த என்னுடைய அரசே, அங்க இருக்கின்ற என்னுடைய அரசனே உனக்கு வணக்கம்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து எப்படி சொல்றாங்கன்னா, பதி, குவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பதி அப்படின்னா திருத்தலம், குவை அப்படின்னா வந்து சேர்க்கை. அதாவது நெறைய திருத்தலங்கள் இப்ப நமக்கு சொல்லிக்கிட்டே வந்தார் இல்லையா? இப்படி எத்தன திருத்தலங்கள் இருக்கு. நம்மளோட தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களே நெறையா இருக்கு. அப்புறம் திருவாசகத்துல இருக்கிற ஸ்தலங்கள் வந்து இன்னும் நெறையா இருக்கு. இன்னும் எத்தன எத்தன ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? அத்தன ஸ்தலங்கள்லத்திலயும் இருக்குகின்ற இருந்து அருள் புரிகின்ற ம் அ என்னுடைய பெருமானே, உனக்கு என்னுடைய வணக்கம் பெருமானே. கோவே அப்படின்னா அரசன். எல்லா இடத்துலயும் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அரசனே, உனக்கு என்னுடைய அ வ வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வந்து மலைநாடு உடைய மண்ணே போற்றி. மலைநாடு அப்படின்னா, பொதுவா வந்து இங்க வந்து மலை அப்படின்னா இமயமலை, கைலாய மலை. அங்க வந்து அ அ அ அந்த அத வந்து கொண்டிருக்கிற என்னுடைய மன்னவனே, உனக்கு என்னோட வணக்கம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து மலை இருக்கின்ற எல்லா இப்ப திருவண்ணாமலை எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி மலை மேல வந்து எவ்வளவு இடத்துல வந்து வீற்றிருக்காரு பெருமான் இல்லையா? ஸோ அதையும் நாம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட வீற்றிருக்கின்ற என்னுடைய பெருமானே உனக்கு வந்து என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. ஸோ மலைநாட்டை உறைவிடமாக கொண்ட என்னுடைய மன்னவனே உனக்கு என்னுடைய வணக்கம். அடுத்து என்ன சொல்றாங்க? கலையார் அரிகே சரியாய் போற்றி. அரிகேசரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தலம் வேற இருக்கு. ஸோ அந்த ஸ்தலத்துல வீற்றிருக்கின்ற என்னுடைய கலைகள் நிறைந்த அரிகேசரி அப்படிங்கிற திருநாமத்தை கொண்டிருக்கின்ற அந்த இடத்துல வீற்றிருக்கின்ற என்னுடைய பெருமானே உனக்கு வந்து என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, நம்ம சரபேஸ்வரர் கதைய எடுத்துக்கலாம். அதாவது என்ன அப்படி சரபேஸ்வரர் எப்படி தோன்றினாரு அப்படின்னா, வந்து நரசிம்மர் வந்து அ அவதாரம் பண்றாரு இல்லையா? அவதாரம் பிரகலாதனுக்காக இரண்யகசிபுவ வந்து கொன்னுடுறாரு இல்லையா? கொன்னுட்டு என்ன பண்றாரு, அவனுடைய வயித்த கிழிச்சுட்டு அவனோட ரத்தத்தெல்லாம் குடிச்சிடுறாங்க. இரண்யகசிபு யாரு? அவன் வந்து ஒரு அரக்கன்.
அரக்கனுடைய ரத்தம் வந்து உள்ள போகும்போது, அவருக்கும் வந்து அந்த அரக்கத்தன்மை வந்துருது. அரக்கத்தன்மை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாத்தையும் அழிக்கலாம் அப்படின்னு ரொம்ப கோவமா நரசிம்மர் வந்து வந்துட்டுருக்காரு. அந்த நரசிம்மரோட அந்த கோவத்த பார்த்துட்டு தேவர்கள் எல்லாம் நடுநடுங்கி சிவபெருமான்ட்ட போயி வேண்டுறாங்க. "ஐயோ! நரசிம்மர் எவ்வளவு உக்கிரமா இருக்காரு. அவரோட உக்கிரத்த தணிக்கணும். நீங்க ஏதாவது பண்ணுங்க, நீங்க ஏதாவது பண்ணுங்க" அப்படின்னு சொன்னோனே, அப்பத்தான் சிவபெருமான் வந்து இந்த சரபேஸ்வரர் அப்படிங்கிற அந்த உருவத்த எடுக்குறாரு. அதாவது மனிதனாவும் இருப்பாரு, பறவையாவும் இருப்பாரு, மிருகமாவும் இருப்பாரு. சரபப் பறவைன்னு ஒரு பறவை இருக்கு. அது உண்மையிலேயே வந்து பலம் வாய்ந்த பறவை. ரெக்கைகளோட அந்த கைகளோட இருக்கும் இல்லையா? அதனால அவரு வந்து இப்டி 3 உருவம் தாங்கி இருக்காரு. அம் மனிதன், பறவை, மிருகன். அப்படி வந்து இருக்காரு. அப்போ வந்து அந்த சரப பறவை சரபேஸ்வரரா தோன்றி நரசிம்மரோட போய் சண்டை போடுறாங்க. அந்த சண்டையும் எத்தனையோ நாள் 18 நாளோ என்னவோ பெரிய சண்டையா வந்து நடந்துகிட்டே இருக்கு. கடைசியில வந்து அதுக்கப்புறமா வந்து நரசிம்மர வந்து சாந்தப்படுத்தி, எல்லாம் படுத்தி அந்த சிங்க தோலை வந்து உடம்புல வந்து போர்த்தினவரு. அந்த கொல்லும் தன்மை வந்து அரி அப்படின்னாலும் சிங்கம் தான், கேசரி அப்படின்னாலும் வந்து சிங்கம் தான். அந்த தோலை வந்து போர்த்திறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரு சிவபெருமான அணைச்சிட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து அவருடைய கோபம், அவருடைய இதெல்லாம் தணிஞ்சு சாந்தமாயி லக்ஷ்மி நரசிம்மரா காட்சி குடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வரலாறு வந்து போகும். ஸோ இப்பேற்பட்ட பெருமையை உடைய இந்த சிங்கத்தை அடக்கி இந்த சரபேஸ்வரரா வந்து இப்பேற்பட்ட பெருமையை உடைய என்னுடைய பெருமானே உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னும் ஒரு இது வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து திருக்கழுக்குன்றத்தில் செல்வா போற்றி. திருக்கழுக்குன்றம் நமக்கு ரொம்ப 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 தெரிஞ்ச ஒரு ஸ்தலம். அந்த திருக்கழுக்குன்றத்தில வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம் தான். என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து 2 முன்னாடி இப்ப கழுகு வருதா என்னன்னு தெரியல. நான் அந்த கோ கோவிலுக்கு வந்து போனதில்ல. ஸோ நம்மளோட லிஸ்ட்ல திருக்கழுக்குன்றத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ 2 கழுகு வருமா, அந்த குருக்கள் மாமா வந்து 2 உருண்டை சாதத்த கொண்டு வந்து வச்சா, அழகா அந்த கழுகள் வந்து சாப்பிட்டுட்டு போகும். அந்த சாப்பிட்டத பார்த்தவங்க கூட, அப்ப நாங்கலாம் முன்னாடி காலத்துல பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கழுகுகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்புறம் அங்க வந்து அந்த எப்படி கும்பகோணத்துல வந்து மாமாங்கம் மகாமகம் வந்து சிறப்பா நடக்குமோ, அது மாதிரி அங்கேயும் வந்து அங்க உள்ள குளத்துல வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவ வந்து அ சங்கு வருமாம். ஸோ அந்த சங்கு வந்து அங்க தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு இது சொல்றாங்க. எத்தனையோ வருஷமா வந்து அங்க தோன்றின சங்கெல்லாம் வந்து அங்க எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு வந்து நம்ம மாணிக்கவாசகருக்கு வந்து அ குருவா தோன்றி அங்க வந்து அ இது அருள் புரிஞ்சிருக்காரு. சிவபெருமான். அதனால மாணிக்கவாசகருக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச ஸ்தலங்கள் வந்து அதுல வந்து திருக்கழுக்குன்றமும் ஒன்று. மாணிக்கவாசகர் வந்து நெறைய ஸ்தலங்கள் வந்து போனதில்ல. எனக்கு ஞாபகம் வர்றது வந்து மதுரைக்கு போயிருக்காரு, திருப்பரந்துரைக்கு போயிருக்காரு, அப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்திருக்காரு, அப்புறம் வந்து திருக்கழுக்குன்றம், அப்புறம் உத்தரகோசமங்கை, அப்புறம் வந்து சிதம்பரம். இதுதான் எனக்கு தெரிந்த ஸ்தலங்கள். திருக்கழுக்குன்றம் அவருக்கு வந்து ம் அ ரொம்ப புடிச்ச ஸ்தலம்னால திருக்கழுக்குன்ற பதிகம்னே ஒண்ணு இருக்கு. "பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார். கிணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின். கணக்கில்லாத திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சந்திரசேகர சதா சிவா சந்திரசூடி சதா சிவா அப்படின்னு எங்களோட உழவர பணியில இந்த பாட்டை வந்து ரொம்ப அருமையா பாடுவாங்க. ஸோ இந்த திருக்கழுக்குன்ற பதிகம்னே வச்சு அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பாடல்கள் இருக்கு. அதையும் மாணிக்கவாசகர் பாடியிருக்காரு. அடுத்த வரிகளுக்கு போலாம். ஸோ அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி சொல்லிட்டாரு. அடுத்தது வந்து அ
பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி, துரியமும் இறந்த சுடரே போற்றி. அதாவது திருக்கழுக்குன்றத்துல என்ற கோவில்ல வந்து திருப்பரங்குன்றத்துல விளங்குகின்ற என்னுடைய செல்வனே உனக்கு என்னோட வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்கழுக்குன்றத்தோட பெருமைகளையும் பார்த்துட்டோம். இப்ப அடுத்தது வந்து என்ன சொல்றாரு? பொறுப்பு அமர் பூவனத்து அரசே போற்றி. அதாவது மலைகள் சூழப்பெற்ற அந்த திருப்புவனத்துல எழுந்திருக்கின்ற என்னுடைய சிவபெருமானே உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூவன தலத்தை பத்தி சொல்றாரு. திருப்பூவனம் இது வந்து புஷ்பவனேஸ்வரர், சௌந்தரிய நாயகி, அம்பாள் இங்க வந்து இருக்காங்க. இதுல முக்கியமான இந்த ஸ்தலத்தோட பெருமை என்ன அப்படின்னா, திருஞான சம்பந்தர் வந்து இங்க பாட வரும்போது இந்த கோவில்ல வந்து பார்த்தா இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தா அவர் கால் வைக்கிற இடமெல்லாம் வந்து நந்தியாவே இருந்ததாம். அதனால என்ன பண்ணாராம், அவர் வைகை கரைக்கு அந்த பக்கமே நின்று, ஐயோ நந்தியாவே இருக்கு, நான் எப்படி இங்க வந்து கால் வச்சு நடந்து வருவேன், எல்லா இடமும் சிவலிங்கமாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இறைவனை பார்க்கும்போது நந்தி வந்து கொஞ்சம் விலகி அவருக்கு வந்து காட்சி கொடுத்தாராம் திருஞான சம்பந்தருக்கு. நந்தி விலகிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்தலங்கள் இருக்கு. அதுல இந்த திருப்புவனமும் ஒன்றுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னா, இது வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தனஞ்சயன் தர்மயக்யன் அப்படின்னு ஒருத்தர் வந்து அவங்க அப்பா காசியிலேருந்து, பொதுவா நாம இங்கேருந்து காசியில போய் அஸ்தி கரைப்போம். அவர் என்ன பண்றாரு, காசியிலேருந்து அந்த அஸ்தியை வந்து எடுத்துக்கிட்டு ராமேஸ்வரத்துல கரைக்கணும் அப்படின்னு இந்த வழியா வரும்போது இந்த ஸ்தலத்துல தங்குறாரு. ஸோ அப்ப அவரோட உறவினர் வந்து கூட வந்திருக்காரு. கூட வந்தவர் வந்து அந்த அஸ்தி என்னமோ ஏதோ இருக்கே அப்படின்னு அப்படி எடுத்து பார்க்கும்போது அங்க வந்து அஸ்தி இல்லையாம், பூ இருந்துதான். என்னடா இது, காசிலேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இப்ப பார்த்தா இதுல அஸ்தி இல்லாம பூ இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காராம். சரி, இவர்கிட்ட எதுவும் இப்ப சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப வந்து அந்த அஸ்தியை வந்து ராமேஸ்வரத்துக்கு எடுத்துட்டு போனாராம். எடுத்துட்டு போய் கரைக்கலான்னு இப்படி பார்க்கும்போது, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு பார்க்கும்போது ராமேஸ்வரத்துல அது வந்து அஸ்தியா மாறிடுச்சாம். அதுக்கப்புறம் என்னடா இது அஸ்தியா அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நம்ம இந்த இந்த ஸ்தலத்துக்கே எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே எடுத்துட்டு வந்து பார்த்தா திரும்ப அது இந்த ஸ்தலத்துக்கு வரும்போது பூவா மாறிடுச்சாம். அதனால வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காசிக்கும் வீசம் அதிகமா இந்த திருப்புவனம். காசியை விட ஒரு பங்கு மேலான ஸ்தலமா, காசிக்கு நிகரான ஸ்தலம்னு சொல்றாங்க. ஸோ இங்க வந்து நிறையா அந்த அமாவாசை அந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து முன்னோர்களுக்கு திதி அளிக்கிறது, அது இதெல்லாம் இந்த கோவில்ல ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு மிக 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, பாருங்களேன், பக்தி இருந்தா எதை வேணா நம்ம செய்யலாம். இந்த பொன்னணையாள் அப்படின்னு ஒரு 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 அம்மா இருக்காங்க. சிவபக்தர் அவங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஆசைன்னா, இந்த திருப்புவனத்து இந்த நாதரை வந்து தங்கத்தால அப்படியே வடிச்சு அழகு பண்ணணும்னு ஆசை. ஆனா அவகிட்ட எந்த பொன்னோ, பொருளோ எதுவுமே இல்ல. ஆனா அவகிட்ட இருந்தது உண்மையான பக்தி. ஒரு தடவ வந்து இவளுக்கு எப்படியாவது இவளோட கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கிழவர் வேஷத்துல, ஒரு சித்தர் வேஷத்துல வந்திருக்காரு. வந்த உடனே இவ எப்பவும் சிவனடியார்களுக்கெல்லாம் பண்ற மாதிரி எல்லா மரியாதையெல்லாம் பண்ணியிருக்கா. பண்ணின உடனே உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னோடனே, எனக்கு என்னையா வேணும், எனக்கு வந்து என்னன்னா சிவபெருமான தங்கத்துல வாக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நீங்க வந்து எனக்கு ஏதாவது தங்கம் வர்ற மாரி ஏதாவது வழிவகை பண்ண முடியுமான்னோன்னே, சரி உன்கிட்ட என்னென்ன சாமான் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வா அப்படின்னோன்னே, என்கிட்ட என்ன இருக்கு, இரும்பு, ஈயம், பித்தளை, ஓட்டை, உடசை அதுதான் கிடக்கு, பரவாயில்ல எடுத்துட்டு வான்னோன்னே, அவ எத்தெல்லா பொருத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கா. இரும்பு, பித்தளை, செம்பு என்னென்ன அவகிட்ட இதுவா இருக்கோ, இவர் ஏதாவது பண்ணி தருவாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஆர்வம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. எடுத்துட்டு வந்திருக்கும்போது இவர் என்ன பண்றாரு, இந்த சித்தர் வந்து ரசவாதத்தால அந்த இரும்பு, பித்தளை, லொட்டு லொசுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தங்கமா மாத்தி, இந்தா இது நான் உன்னோட தங்கம், நீ என்ன வேணுமோ சிலை செஞ்சுக்கோன்னோன்னே, அந்த சிலை வந்து செய்யப்படுது. அது வந்து பெருமான் வந்து அவ்வளோ அழகா இருக்காரு. அத பார்த்துட்டு இவளுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு. ஐயோ! பெருமானே நீ இவ்வளோ அழகா இருக்கியா அப்படின்னு குழந்தைய முத்தம் எடுத்து கொஞ்சுற மாதிரி அந்த கன்னத்த அப்படி கொஞ்சம் கிள்ளி அப்படி முத்தம் குடுப்பாளாம். அந்த கன்னத்த கிள்ளின அப்பதானே அந்த சிலை செஞ்சிருக்கு. அதனால அந்த கன்னத்த அவ வந்து இப்படி கிள்ளின அந்த தடம் கூட அங்க அந்த சுவாமி மேல வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் நால்வராலயும் பாடல் பெற்ற ஸ்தலம், மதுரையில இருக்கிற ஸ்தலம்.
அதுக்கப்புறம் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள்லாம் வந்து இதுக்கு வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம். ஸோ அப்பேற்பட்ட இந்த பொறுப்பு அமர் பூவனத்து இங்க வந்து அமர்ந்திருந்த திருப்புவனத்தில அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அரணே பாதுகாப்பா அவருக்கு வந்து பாதுகாப்பு அரண் மாதிரி இருக்காராம். ஸோ அப்பேற்பட்ட என்னுடைய அரணே உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்புவனத்து பெருமைகள வந்து ரொம்ப அழகா வந்து ம் அ மாணிக்கவாசகர் இந்த வரியில வந்து சொல்றாரு. அடுத்தது அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. அருவமாவும் இருக்காரு, எல்லாருக்கும் தெரியிற மாரியும் இருக்காரு, தெரியாத மாரியும் இருக்காரு. முன்னாடியும் இருப்பாரு, பின்னாடியும் இருப்பாரு, மேலயும் இருப்பாரு, கீழயும் இருப்பாரு, நுனியிலயும் இருப்பாரு, அடியிலயும் இருப்பாரு. இப்படி எல்லா மகமும் இருக்காரு இல்லையா? ஸோ சிவலிங்கம் வந்து அத நாம என்ன அத உருவம்னு சொல்ல முடியாது. அது ஒரு உருவம் இல்லன்னும் சொல்ல முடியாது. ஸோ உருவமா இருக்கக்கூடிய என்னுடைய பெருமானே உனக்கு என்னுடைய வணக்கம். அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மருவிய கருணை மலையே போற்றி. சாதாரண மலை இல்லையாம். அது வந்து சாதாரணமா வந்து கருணை பண்ண மாட்டாராம். அப்படி மலை மாதிரி அப்படி கருணைய கொட்டக்கூடியவரே! உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது சிவன் வந்து எப்படி கருணை தருவான்? தன்னையே தருவான். அவன் வந்து. அ எல்லாத்துக்கும் நீ வேற யாரையோலாம் அனுப்ப மாட்டான். தானே வருவான். தானே வந்து தானே இவருக்காக மாணிக்கவாசகருக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்றான். அப்புறம் என்ன வியாபாரியா வந்தான். அப்புறம் குருவா வந்து அருள் புரிஞ்சான். இப்படி எத்தன எத்தன விதமான லீலைகள வந்து சிவபெருமான் பண்ணியிருக்காரு. அதத்தான் இங்க வந்து சொல்றாங்க. "மருவிய கருணை மலையே போற்றி" அப்படின்னு. அதாவது பொருந்திய பெருங்கருணை பெருமலையே உனக்கு என்னுடைய வணக்கம். அடுத்தது வந்து துரியமும் இறந்த சுடரே போற்றி அப்படிங்கிறாங்க. துரியம் இது வந்து கொஞ்சம் தத்துவார்த்தமான விளக்கங்கள். இந்த இது திருப்புவனம் இத வந்து இத ஒரு விஷயம் சொல்லணும். திருப்புவனம் பத்தி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? சரி இந்த துரியத்த முடிச்சுட்டு திருப்புவனம் போவோம். ஸோ இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்டின்னா, இந்த துரியம் அப்படிங்கிற விஷயம் என்ன அப்டின்னா, இப்ப நம்ம முழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா, அத வந்து நனவு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே நம்ம பேசுறோம், எல்லாம் பண்றோம். அது வந்து நனவு. இப்ப நம்ம தூங்கும்போது நமக்கு சில சமயம் கனவெல்லாம் வரும். எங்க அம்மா ஒரு கனவு சொல்லுவாங்க. அத்தை வந்து ஊர்லேருந்து வந்தா, மாம்பழம் கொண்டு வந்தா, அந்த மாரி ஒரு கனவு கண்டேன் அப்படின்னோனே, எனக்கு சின்ன வயசுல அந்த கனவுன்னா என்னன்னு தெரியாது. ஓ! நமக்கு ஏதோ தீனி வந்திருக்கு போலுக்கு அப்படின்னோன, அம்மா அம்மா மாம்பழம் எங்கன்னு, ஏதுடி மாம்பழம்? அத்தை கொண்டு வந்தான்னு சொன்னேன்னு. அது கனவுலடி. பரவால்ல எதுல வேணா வந்துட்டோம். மாம்பழம் மட்டும் குடு அப்படின்னு நான் கேட்ட ஞாபகம் எனக்கு இன்னும் இருக்கு. அது மாரி கனவுல நமக்கு வந்து ஒண்ணு இருக்கும். இந்த நனவும் இல்லாம, கனவும் இல்லாம, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்மள மீறி ஒரு தூக்கம் தூங்கிருவோம்ல. என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலப்பா. நீங்க வந்தது, போனது, படுத்தது, பேசுனது எதுவுமே எனக்கு தெரியல. நான் என்னைய மறந்து தூங்கிட்டேன். அப்படின்னு அப்படி தன்னை மறந்து தூங்குறோம் இல்லையா? அதுக்கு பேரு வந்து உறக்கம். இந்த 3 நிலையும் கடந்து ஒரு நிலை இருந்ததுன்னா, அதுதான் வந்து துரிதம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த துரிதத்தையும் தாண்டினது தான் துரிதாதீதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த 3 நிலை அதாவது நனவு, கனவு, உறக்கம். இதை தாண்டினால் வந்து வந்து துரியம். இது எல்லாவற்றையும் கடந்தது தான் வந்து இந்த துரியம்னு சொல்றாங்க. இந்த துரியத்தை கடந்தால் அதுதான் வந்து துரியாதீதம். ஸோ அப்பேற்பட்ட அந்த துரிய நிலையையும் கடந்து துரியாதீத பேரொளியாய் இருக்கிற என்னுடைய இறைவனே உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் இந்த வரியில சொல்றாரு. அடுத்தது இந்த திருப்புவனம் பத்தி நாம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அங்க வந்து நாவுக்கரசரோட ஒரு பதிகம் வந்து இன்னைக்கு ஆக்சுவலி என்ன அப்படின்னா, அம் அந்த திருவாவாடுதுறைய பத்தி இப்ப தான் 2 நாளைக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா? அங்க வந்து அந்த உலவா கிளி குடுத்தாரு அப்படின்னு. அதனுடைய நிகழ்ச்சிய பத்தி ஒரு நல்ல ஒரு இதுவோட இன்னைக்கு அழகான ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்து இன்னைக்கு வந்துட்டு இருந்தது. என்னடா நம்ம இப்ப தான் படிச்சோம் அத பத்தி, இன்னைக்கு அத எப்படி குடுப்பாங்க, என்ன ஏதுங்கிற மாதிரியான ஒரு அ அந்த திருவாவடுதுறையோட புகைப்படங்களோட அந்த இடறினும், தளரினும் அந்த பதிகம் இதெல்லாம் சேர்ந்து அது வந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு எதேர்ச்சியா காலையில அ தேவார புக் எடுத்து பார்த்துட்ருக்கும்போது, கருமுதல் திருவரை புக் எடுத்து பார்த்துட்ருக்கும்போது, ஏதோ பாட்டு பார்த்துட்ருந்தேன். இந்த இடறினும் தளரினும் தான் பார்த்துட்ருந்தேன். அது பார்த்துட்ருக்கும்போது, ஏதோ பெரட்டுனப்ப, சரி நாம வந்து இந்த திருத்தாண்டகம்னு ஏதோ சொல்றாங்க. இருக்கே, இது என்ன பாட்டு அப்படின்னு பார்க்கலான்னு சும்மா ஒரு இதுவா நான் எடுத்து இன்னைக்கு பார்க்குறேன். அதில பார்த்தீங்கன்னா, திருப்புவனம்னு அந்த அந்த ஸ்தலத்த வந்து நான் காலம்பர கவனிக்கல. இன்னைக்கு வந்து
பாடல் எடுத்து படிக்கும்போது திருப்புவனம் அப்படின்னு இருந்தது. சரி திருப்புவனத்த பத்தி என்ன என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு அந்த திருப்புவனத்த பத்தி படிக்கலாம் அப்படின்னு போனா, அதுல வந்து இந்த பதிகம் இருக்கு. காலையில நான் எதேர்ச்சியா பாடி பார்த்த ஒரு பதிகம் வந்து இன்னைக்கு சாயங்காலம் அத நான் படிப்பேன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. பார்த்தா அதே பதிகம் இருக்கு. எங்கேயோ இருந்து இறைவன் வந்து நம்மளுடைய பேச்ச வந்து கேட்டுட்டு இருக்காரு. நம்ம சரியா பேசுறோமா? தப்பா பேசுறோமா? எப்படி என்னன்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு கோஇன்சிடென்ட்டா இத படிச்சிருக்கியா? இப்போ பாரு நான் வரேன் உனக்கு. ஸோ உனக்கு அது வந்து ஈஸியா இருக்கும். அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்தது. அந்த அந்த திருப்புவனம் திருத்தாண்டகம் எப்படின்னா, "படியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழை தோடு கலந்து தோன்றும் இடியேறு களற்றிருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடையும் இலங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே." இப்படி அத ஃபாஸ்ட்டாவும் சொல்றாங்க. "ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவர்க்கு ஆரமுதமாகி தோன்றும் ஊனாகி ஊர்திரிவானாகி தோன்றும் ஒன்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல் சேனாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும் செத்தவர் தம் எலும்பினால் செறிய செய்த பூணானும் அரைஞானும் பொலிந்து தோன்றும் பொழில் தில பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே." இப்படின்னு இந்த பாடல் வந்து ஓதுவாமூர்த்திகளுடைய அந்த குரல்ல கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கு இந்த திருத்தாண்டகம். அதான் எதுவுமே நம்ம படிக்காத வரைக்கும் நமக்கு வந்து அத பத்தி இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஊர் இருக்கு. இதுக்கு வந்து இப்படி ஒரு வரலாறு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஊர் கேள்விப்பட்டிருக்கேன். திருப்புவனம் எதுக்கு கேள்விப்பட்டிருக்கோம்? பட்டுப்புடவை. அது இந்த திருப்புவனமா? இல்ல இன்னொரு திருப்புவனம் இருக்கு. அதுவா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த திருப்புவனம் அப்படிங்கிற அந்த ஊர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த ஊருக்கு வந்து இந்த பொன்னணையாள் ஸ்டோரியும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு நாடகத்துல நாட்டிய நாடகமா நடிச்சு காமிச்சாங்க. அப்போ வந்து நான் அந்த அந்த ரசவாதத்தால இது பண்ணதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா, அது இந்த ஊர்ல தான் நடந்தது அப்படின்னு இது படிக்கிற வரைக்கும் தெரியாது. எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து இறைவன் நம்மள வழிகாட்டிட்டு இருக்காருங்கிறது பெரிய விஷயம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த 15 வரிகளுக்கான விளக்கங்கள வந்து ரொம்ப அ ம ம் கொஞ்சம் விரிவாவே பார்த்தாச்சு. நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்கள பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.